today I'll be taking program statement. See, program statement na enna, a statement is a syntactic construction. It is a syntactic constructions that performs an action when a program is executed. Program eludhi nee run pannumbodhu, execute pannumbodhu, inda operations edho or operation action perform pandradha ennaduma statements. In C, there are several statements are available. See here, if you look at this diagram, you can see how many statements are available in C language. The first one is declaration statement, expression statement, compound statement, labeled statement, control statement. Under this control statement, there are three more. One is selection statement, iteration statement, jump statement. Declaration statement, we have already learned. What is declaration? Declaration என்னம்மா ஒரு வேரியபிள் எப்படி டிக்ளேர் பண்ணுவாங்க? How will you declare the variable? வேரியபிளை நீ யூஸ் பண்ணணும்னா பிஃபோர் கோயிங் டு யூஸ் தட் பர்டிகுலர் வேரியபிள் யூ ஹவ் டு டிக்ளேர் தட் வேரியபிள். ஃபார் டிக்ளேரிங் பர்பஸ் வி ஆர் யூஸிங் வாட் டேட்டா டைப். ஸோ டேட்டா டைப் என்னெல்லாம் படித்தோம்? இன்டீஜர், ஃப்ளோட், கேர், டபுள் தான் பேசிக்காக நாலு டேட்டா டைப். இந்த வித் ஹெல்ப் ஆஃப் தீஸ் டேட்டா டைப்ஸ் யூ கேன் ஏபிள் டு டிக்ளேர் தி வேரியபிள். அதான் இப்போ சொல்லி கொடுத்தேன். இன்டு ஏ, இன்டு ஏ கமா பி. இன்டு ஏன்னது ஒரே ஒரு வேரியபிள் நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஏ கமா பினா ரெண்டு வேரியபிள் டிக்ளேர் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். Okay, so this statement is called as what? Declaration statement. This statement is called as what? Declaration statement. Declaration statement என்னன்னு பாரு. It is a program statement that serves to communicate to the language translator information about the name and type of the data objects needed during the program execution. So name and type of data object. Name னா நீ கொடுக்கிற variable name தான் name. டைப்னா என்னது? என்ன டைப் டேட்டா டைப் என்ன எப்படி நீ டிக்ளேர் பண்ணியிருக்கா? கேர்னு கொடுத்துருக்கியா? கேரக்டர் டேட்டாவை டிக்ளேர் பண்ணியிருக்கியா? இன்டீஜர் டேட்டாவை வேரியபிளை டிக்ளேர் பண்ணியிருக்கியா? ஃப்ளோட்டிங் பாயிண்ட் வேரியபிளை டிக்ளேர் பண்ணியிருக்கியா? அப்படிங்கிறத நீ என்ன செய்யற? அந்த டிக்ளரேஷன் ஸ்டேட்மெண்ட் மூலமாக தான் நீ சொல்கிற. ஓகேம்மா? ஸோ த நெக்ஸ்ட் ஒன் இஸ் எக்ஸ்பிரஷன் ஸ்டேட்மெண்ட். இட் இஸ் அ சிம்பிளஸ்ட் கைண்ட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட் விச் இஸ் நோ மோர் தேன் அண்ட் எக்ஸ்பிரஷன் ஃபாலோட் பை அ செமிகோலன். அண்ட் எக்ஸ்பிரஷன்னா உனக்கு தெரியும் வாட் இஸ் எக்ஸ்பிரஷன். A is equal to 5. That is called as one expression. That is an example. For x is equal to 4 is an expression statement. X is equal to A plus B. அப்படி எழுதினாலும் அது ஒரு expression statement. அங்கே என்ன நடக்குது? A plus B. Some operation will be performed and that value will be assigned to the left side variable. Okay, அதான் அது expression statement. அதான் an expression is a sequence of operators and operands that specifies computation of a value. So that is called as what? Expression statement. The next one is compound statement. So it is a sequence of statement that may be treated as a single statement in the construction of larger statement. So ஒரு statement லே more than one statements எழுதுறது அது என்னது? காம்பவுண்ட் ஸ்டேட்மெண்ட். ஓகே, சீக்வன்ஸ் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் தேட் மே பி ட்ரீட்டட் அஸ் அ சிங்கிள் ஸ்டேட்மெண்ட். ஒரே ஸ்டேட்மெண்ட்டில் நிறைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது, ஆனால் தேட் ஸ்டேட்மெண்ட் வில் பி கன்சிடர் அஸ் அ சிங்கிள் ஸ்டேட்மெண்ட். அதான் என்னது? காம்பவுண்ட் ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட், லேபிள்டு ஸ்டேட்மெண்ட்னா இட் கேன் பி யூஸ் டு மார்க் எனி ஸ்டேட்மெண்ட் ஸோ தட் கண்ட்ரோல் மே பி ட்ரான்ஸ்ஃபர் டு தி ஸ்டேட்மெண்ட் பை ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட். ஸோ லேபிள் ஸ்டேட்மெண்ட்னா இப்போ எக்ஸிக்யூஷன் நடந்துகிட்டே இருக்குது, அட் ஒன் பர்டிகுலர் பாயிண்ட்டில் go to this line அப்படின்னு சொன்னோடனே control will go to that particular line. That is called as what? Label statement. Next one is very very important statement, that is control statement. So this control statement என்ன பண்ணுதுன்னா, so based on the choice, first it will execute the expression. So based on the expression executed, so it will take the decision whether the if part will be executed or then part will be executed. See, it is a statement whose execution results in a choice being made as to which of two or more paths should be followed. In other words, the control statement determines the flow of control in a program. So ஒரு program ஓட flow of control decide பண்ணுறது என்னதான்? control statement. There are three types of control statement: selection control statement, iteration control statement, jump statement. Okay, you have to remember selection control statement, iteration control statement, jump statement. Very very important 13 mark question. So under the selection statement, so we are going to learn if else then switch statement. So these are called as
செலெக்ஷன் கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட். செலெக்ஷன் கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னா எக்ஸ்ப்ரெஷன் வந்து ட்ரூவாக இருந்ததுன்னா இஃப் பார்ட் எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ இஃப் இட் இஸ் ஃபால்ஸ் தென் எல்ஸ் பார்ட் வில் பி எக்ஸிக்யூட்டட். ஸோ அதான் இது செலெக்ஷன் ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட் ஐட்ரேஷன் ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னா குரூப் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ், குரூப் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸ் வில் பி எக்ஸிக்யூட்டட் ரிப்பீட்டட்லி. ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் வாட் ஐட்ரேஷன் ஸ்டேட்மெண்ட். ஸோ அண்டர் திஸ் ஐட்ரேஷன் ஸ்டேட்மெண்ட் வைல் ஸ்டேட்மெண்ட் இஸ் தேர், ஃபார் ஸ்டேட்மெண்ட் இஸ் தேர், டூ வைல் ஸ்டேட்மெண்ட் இஸ் தேர். நெக்ஸ்ட் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட். ஸோ அண்டர் திஸ் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட் பிரேக், கண்டினியூ, கோ டு, ஸோ தீஸ் ஆர் கம்மிங் அண்டர் ஜம்பிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் ஜம்ப் ஸ்டேட்மெண்ட். நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு தி நெக்ஸ்ட் டாபிக், தட் இஸ் கீவேர்ட். கீவேர்ட் ஆல்ரெடி ஐ டோல்ட் தட். ஸோ கீவேர்ட்ஸ் ஆர் ரிசர்வ் வேர்ட்ஸ், ரிசர்வ் வேர்ட்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த கீவேர்டுனா என்னென்னா ஆல்ரெடி கம்பைலரில் டிஃபைன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வேர்ட்ஸ் ஆர் கால்ட் அஸ் கீவேர்ட்ஸ். ஏற்கனவே கீவேர்ட்ஸை பற்றி ஒரு பாயிண்ட், வேரியபிள் ரைட் பண்ணும்போது கீவேர்டு வச்சு எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் படித்தோம் அப்படிதானமா. ஸோ இப்போ பாரு, ஸோ இன் சி லாங்குவேஜ் இவ்வளோ கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் பாரு. ஆட்டோ, பிரேக், கேஸ், கேர், எல்லா டேட்டா டைப்பில் படித்தல இன்ட், ஃப்ளோட், கேர், டபுள், அது இங்கே வந்துடும். சைன்டு வந்துடும், அன்சைன்டு வந்துடும். வேறு என்னெல்லாம் படித்தோமா, ஷார்ட் படித்த, லாங் படித்த. ஸோ நெக்ஸ்ட் வாய்டு படிச்சிருக்க. வாய்டுனா இட் டஸ் நாட் ரிட்டர்ன் எனி வேல்யூ. நெக்ஸ்ட் இதுக்கு முன்னால் படித்த கண்ட்ரோல் ஸ்டேட்மெண்ட்டில் வைல் சொன்னேன், டூ வைல் சொன்னேன், ஃபார் சொன்னேன். ஸோ எவ்ரி திங் வில் பி கம்மிங் அண்டர் திஸ் கீவேர்ட்ஸ். இதெல்லாம் ஏற்கனவே டிஃபைன் பண்ணி வச்சுருக்க வேர்ட்ஸ். கீவேர்ட்ஸ் ஆர் கால்ட் அஸ் வாட் ரிசர்வ் வேர்ட்ஸ்.